ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யம்மி குக்கிங். இன்னைக்கு நம்ம எக் ஆஃப் பாயில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தவா நல்லா சூடானதும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதில் முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை உடைச்சி விடும்போது ரொம்ப ஹைட்டில் இல்லாமல் கொஞ்சம் கீழே இறக்கி பொறுமையாக உடைச்சி விடுங்க. அப்போதான் எக்கோட யோக் கலையாமல் முழுசாக வரும். இப்போ பாருங்க, எக்கோட எல்லோ கலையாம முழுசா வந்துடுச்சு. இப்போ இதுல தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து பெப்பர் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே லைட்டா சில்லி பவுடர் ஆட் பண்ணி அவ்வளோதாங்க, நம்ம ஆஃப் பாயில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பிளேட்டுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஆஃப் பாயில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.